ஹே கியூட்டீஸ், கேஎஃப்சி போகலாமா? ரொம்ப நாள் ஆச்சுங்க கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டு. ரொம்ப கிரேவிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ப்ரூக்ஃபீல்டில் இருக்க கேஎஃப்சி பிரான்ச் தான் விசிட் பண்ணியிருந்தேன். நிறையா நியூவாக காம்போஸ்லாம் வச்சுருந்தாங்க. பட் நான் என்ன இந்த டைம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எபிக் சேவர்னு சொல்லிட்டு $299 ஒரு காம்போ விட்டுருந்தாங்க. ஸோ இந்த காம்போ தான் நான் ட்ரை பண்ணலான்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஜிஎஸ்டியோட சேர்த்து $313 ப்ரைஸ் வந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வர்த்து தாங்க. ஏன்னா இதில் 7 சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் பீசஸ் இருந்துச்சு அண்ட் 2 பெரிய சைஸ் விங்ஸுமே இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மையாக இருந்துச்சு. ஆட் ஆனால் நான் ஒரு $30 நேஷ்வல் சாஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் டிப் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒன்ஸ் இன் அ வைல் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. பட் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இன்ஃபன்ட்ஸ் பிலோ 12 months அண்ட் ப்ரெக்னென்ட் உமன் எம்எஸ்ஜி ஆட் பண்ணியிருக்கிறதுனால கேஎஃப்சி சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க.